புறாவின் அறிவுரை. ஒரு புறா குஞ்சும் குயில் குஞ்சும் நண்பர்களாய் இருந்தன. அவை ஒவ்வொரு நாளும் பலமுறை சந்தித்துக் கொண்டன. குயில் குஞ்சிடம் அதிக நட்பு கொண்ட புறா குஞ்சு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது. அது தன் தாயிடம், அம்மா, இந்த குயில் குஞ்சை போல் நட்பாக இருப்பதில் இன்னொன்றை சுட்டிக்காட்ட முடியாது. அவ்வளவு நல்ல குயிலா அது இருக்கிறதுன்னு சொன்னது. புறா குஞ்சு கூறியதை கேட்ட அதன் தாய் பிறகு பொறுமையாக சொன்னது, அருமை குழந்தாய், நீ எவ்வளவு அறியாமையில் இருக்கிறாய் என்பதை இப்போதுதான் புரிந்து கொண்டேன். இந்த குயில் உன்னையெல்லாம் விட்டுவிட்டு போய்விடுமே, நீ அதனிடம் இப்படி நட்பாக இருக்கலாமா? அப்போதுதான் புறா குஞ்சுக்கு உண்மை புரிந்தது. நிலையற்ற நட்பை நிலை என்று நினைப்பது தவறு என்னும் சூழலை அது உணர்ந்தது. எதையும் நிலையானது என்று நினைக்கிறது சரியல்ல.